வெல்கம் டு திவினிதின் யூடியூபர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தால் பரோட்டா. இது கோதுமை மாவு வச்சு செய்கிறது தான். ரொம்பவே சிம்பிளாகவும் ஈஸியாகவும் இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு, அது கிட்டத்தட்ட 75 கிராம் கடலைப்பருப்பு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா 10 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். பருப்பு இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா கொரகொரப்பாக கண்டிப்பாக பொடியாக இருக்கணும். பருப்பு முழுசாக இருக்கக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் போட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி வரும். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஓமம் கொஞ்சமாக கையில் எடுத்து கசக்கி சேர்த்துக்கிட்டிங்கன்னா வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஓமம், 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். உள்ளே ஸ்டஃபிங்க்கு இது தான். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட பச்சை வாசனையெல்லாம் எதுவுமே அடிக்காது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே கோதுமை மாவு பிணைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். சப்பாத்தி பதத்துக்கு பிணைஞ்சு வச்சுருக்கேன். இது லைட்டாக தேய்ச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, அது இதில் சேர்த்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணாவே க்ளோஸ் ஆகிடும். அப்படியே மறுபடியும் லைட்டாக மாவு தொட்டுட்டு இந்த மாதிரி மறுபடியும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மெல்லிசாக தேய்க்க முடியாது. பருப்பு நல்லா பொடியாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி தேய்க்க முடியும். முழுசாக இருக்கிறப்ப நமக்கு தேய்க்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ தேய்ச்சி சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுருக்கேன். கல் நல்லா சூடானதும் இந்த சப்பாத்தி தேய்ச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவுக்கு எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். கல் சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நம்ம 2 பக்கம் பெரட்டி போட்டு எடுத்தோம்னா சப்பாத்தி ரெடி. இது கூட பார்த்திங்கன்னா வெங்காயம், வரமிளகாய், பூண்டு, தக்காளி சேர்த்து அரைச்ச கார சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ரொம்ப சாஃப்டாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்தது. இந்த சட்னியோட மேட்ச் பண்ணி சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.